1250 என்ன பிராண்ட்னா ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்ன வருது? இது வந்து 1650 ரூபாய். இப்போலாம் கேஸ் ரேட்டு எங்கேயோ போயிருச்சு. இண்டக்ஷன் தான் நம்ம மறுபடியும் மாறணும் போல. இது வந்து எத்தனை லிட்டரு? இது 10 லிட்டர். இதுதான் 10 லிட்டர். உங்களுக்கு 1 லிட்டரும் காமிக்கிறேன். அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். கொஞ்சோண்டு பைப்பு இந்த மாதிரிலாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக வந்து ஹாட் ஆகிடும். 1250. இதுக்கு வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஓகே, உள்ள போச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம். ஃபுல் கேரண்டி. எனக்கு ரொம்ப இதில் பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த ஜூஸர் தாங்க. தேங்காய் பால் வந்து ரொம்ப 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 ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அதுக்காகவே நான் இந்த ஜூஸர் வந்து ஜூஸ் போடுறோமோ இல்லையோ இந்த தேங்காய் பால் எடுத்துருவோம். அந்த பிரியாணிக்கெலாம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சுச்சி ரிவ்யூ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனம் சேல்ஸ் அண்ட் கார்பரேஷன் ஒரு ஷாப்பில் தான். இப்போ ஆர்த்திக் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அவள் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ நான் இந்த ஷாப் நான் ரெகுலராக வாங்குவேன். இங்கே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தது வந்து இந்த சில்வர் வாட்டர் பாட்டில். ஸோ இவங்க வந்து எல்லா சைஸஸ்லையுமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அண்ணாட்ட பேசுவோம் என்னென்ன மாதிரி ரேட்ஸில் இருக்குது, என்னென்ன மாதிரி பாட்டில்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஹலோ, நான் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த வாட்டர் பாட்டில்லாம் என்ன ப்ரைஸ்னா வருது? ஓகே, 140 ரூபாயிலேருந்து இருக்குது. 140 ரூபாவோட வாட்டர் பாட்டில் இது. ஓகே, இது வந்து 140 ரூபா தானா? ஓகே, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்னா இது 310. ஸோ இங்கே பாருங்கங்க, இது வந்து கொஞ்சம் வந்து 140 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்குது. இந்த மேலே மூடி வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்காக தான் வருது. மற்றது வந்து இது சில்வர் டைப்பில் இருக்குது. பட் இது வந்து சில்வர் கிடையாது. ஸோ அந்த டைப்பில் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஏமாற்றி கூட சொல்லிடுவாங்க இது சில்வர்னு சொல்லிட்டு. பட் இது கிடையாது, இது சில்வர் கிடையாது. இது வந்து 140 ரெகுலர் வாட்டர் பாட்டில் தான். இதெல்லாம்னா இது வந்து 260 வருது. 260. இது எத்தனை லிட்டரு? 600 மில்லி. இது 1 லிட்டரா? இது 1 லிட்டரு. 1 லிட்டர்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வருது? இதுதான் 310 ரூபா. இதில் கலர்ஸு இதெல்லாம் மற்றதுலாம் அவைலபிளாக இருக்கா? இதெல்லாம் பாருங்கங்க, இதெல்லாம் வந்து ஃபுல் வந்து சில்வர் தான். உங்களுக்கு உள்ளே இருக்கிற மூடி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. பட் இது வந்து நீங்கள் வந்து வெளியில் போய் ஷாப்ஸ்லலாம் வாங்குனீங்க அப்படின்னா வந்து ரேட்டு கூட தான் வரும். பட் இவங்க வந்து சொல்கிறது வந்து 340 தானேண்ணா? 310 தான். 310 ரூபாய் தான். இதெல்லாம் என்ன வாட்டர் பாட்டில்? ஹாட் அண்ட் கூல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃப்ளாஸ்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கூலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ப்ரைஸ் என்ன ஸ்டார்ட் ஆகுது? 550 ரூபாயிலேருந்து இருக்குது. இது வந்து எத்தனை லிட்டர்? இது 500. ஸோ இது வந்து 6 லிட்டரு. ஸோ இதெல்லாம்னா 1 லிட்டரு. இது வந்து பெரியது 2 லிட்டர்ஸ். இது வந்து எவ்வளோ ப்ரைஸ் வருது? 250. 750 சாரி, 750 ரூபா தாங்க. 8 ஹவர்ஸ் நிற்கும். 18 ஹவர்ஸ் நிற்குங்க. ஸோ 18 ஹவர்ஸ், 12 to 18 ஹவர்ஸ் வந்து இதில் ஹாட்டோ கூலோ நீங்கள் என்ன தண்ணி வச்சாலும் அப்படியே இருக்கும்னு சொல்கிறாங்க. 1250. இதுக்கு வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஓகே, உள்ள போச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம். ஃபுல் கேரண்டி. ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் இவங்க கிட்ட கிடையாது. ஃப்ளாஸ்க், இப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து வாட்டர் பாட்டில் வேணாங்க, எனக்கு வந்து ஃப்ளாஸ்க்கு தான் ஒத்து வரும், வாட்டர் பாட்டில் எப்பவும் போல தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ஃப்ளாஸ்க் ஆல்சோ இருக்குது. ஃப்ளாஸ்க் வந்து எல்லாமே பிராண்டடே இவங்க வச்சுருக்காங்க, மில்டனே வச்சுருக்காங்க. ஓகே, இது நல்ல ஹீட்டு தாங்கும். ஸோ இது எவ்வளோ ப்ரைஸ்னா வருது? 900 ரூபாய் வருது. ஸோ இது எல்லாமே எம்ஆர்பி ப்ரைஸா இல்லை இது நம்ம ப்ரைஸா? ஓகே ஓகே, 900 ரூபாய் தான் வருது. இது எம்ஆர்பி வந்து உங்களுக்கு 1000 கிட்ட வருதுங்க. பட் இவங்க கொடுக்குறது வந்து 900க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ இதோட இந்த கவர் எல்லாமே வந்துடுது. இது ஒரிஜினல் தட் மில்டன் தான். ஸோ நிறைய இடத்துல வந்து டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸும் வரும். பட் இவங்க வந்து ஒரிஜினல் இந்த இது கொடுத்துட்ருக்காங்க. இல்லை எனக்கு வந்து காஸ்ட்லியாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் ஆல்சோ கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 220 தான். வெறும் 220 ரூபா தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட் ஒரு தண்ணி, ஒரு காஃபி இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஸோ மற்ற என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குன்னா நம்மகிட்ட எல்லாமே வீட்டுக்குள்ளே எல்லாமே இருக்குது மேடம். மிக்சர் இருக்குது, ஹாட் பாக்ஸ் இருக்குது, அயர்ன் பாக்ஸ் இருக்குது, கெய்சர் இருக்குது, வாஷிங் மிஷின் ஸ்டாண்ட் இருக்குது, அதுக்கு ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட், அது ஸ்டெபிலைசர்லாம் இருக்குது, வாட்டர் ஹீட்டரு,
அதுக்கு வந்து ஸ்பேர் ஐட்டம் ஃபுல்லா இருக்கு. ஸ்பேர் ஐட்டம்ஸ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இப்ப சர்வீசஸ் ஆல்சோ பண்ணி கொடுத்துருவீங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கு. இப்போ ஒரு ஸ்டாண்ட் ஆகட்டும், ஒரு மிக்ஸி ஆகட்டும், ஒரு கிரைண்டர் ஆகட்டும் எல்லாமே இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்க போறது வந்து நம்ம அயன் பாக்ஸஸ் பார்க்க போறோம். அயன் பாக்ஸ் நம்மகிட்ட என்ன ரேஞ்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? 550 இருக்கு மேடம். 550 ரூபாயில இருந்து இருக்கு. எவ்வளவு வரைக்கும் இருக்கு? 1300 ரூபாய்க்கு இருக்கு. 1300 ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஸோ ரேஞ்சே வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இதுதான் எவ்வளோண்ணா? இது 550 வரும். இதுதான் 550 வருதா? ஓகே ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் 550 தான். இது என்னது கம்பெனி? ப்ரீமியர். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கம்பெனி ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. இது கூட வந்து வெறும் 550 தான் சொல்கிறாங்க. 550க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியரே கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன கம்பெனிஸ் இருக்குண்ணா? ப்ரீமியர் இருக்குது, போலார் இருக்குது, அப்புறம் வந்து உஷா இருக்குது, கிராம்டன் இருக்குது. கொஞ்சம் ஓபன் பண்ணி காமிக்கலாமா? அதுல என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு? இப்போ இது வந்து 550. அது வந்து லைட் வெயிட்டா இருக்கும், மீடியமா இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஹெவி வெயிட்டா இருக்கும், நல்லா கிரிப் நல்லா. இது என்ன பிரைஸ் வருது? இது வந்து 1250 வரும். 1250 ரூபாய். 1250. என்ன பிராண்ட்னா? உஷா மேடம். இது உஷா. ஸோ இந்த இது பாருங்களேன், ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. இது வந்து நிறைய வந்து டெய்லர்ஸ் இதுலலாம் ஷாப்லலாம் இது வந்து இதுலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்ல வெயிட்டாக இருக்கும். இது வந்து 1250 ரூபாய் வரும். ஓகே. நெக்ஸ்ட் ப்ரீமியர்ல இருக்கு. ப்ரீமியர் மாடல் வந்து ஸ்டீம்ல இருக்கு. ஸ்டீமோடது. ஓகே. இது வந்து 1150 ரூபாய் வரும். இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. பட் இது வந்து ஸ்டீமோடையே இருக்குது. நம்ம வாட்டர் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் வாட்டர் ஊற்றிட்டிங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. நிறைய பேருக்கு வந்து வெயிட்டே வேணாம், நம்ம ஈஸியாக ஃபாஸ்ட்டாக அயன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ப்ரீமியர் இல்லைங்களா? ப்ரீமியர். ஸோ என்ன ப்ரைஸ் வருது? 1250 ரூபா வரும். 1250 ரூபாய். அதே மாதிரி கிராம்டன் இருக்கு. சேம் அதே மாடல் தான். சேம் அதே தான். ஸோ கிராம்டன்லையும் இருக்கு. கிராம்டன் என்ன ப்ரைஸ் வருது? 1050 ரூபா வரும். 1050. கிராம்டன் இருக்கு, போலார்ல இருக்கு. ஓகே. எல்லா பிராண்டும் நம்மகிட்ட இருக்கு. எல்லா பிராண்டும் இருக்கு. ஸோ ஒன்று ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அயன் பாக்ஸே வந்து வெரைட்டியாக இருக்குது, டிசைனாக இருக்குது. மேக்ஸிமம் நம்ம ரெகுலர் அயன் பாக்ஸஸ் பார்த்துருப்போம். ஆனால் பாருங்களேன், இவங்ககிட்ட ரொம்ப வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட மிக்சிஸ் ஆல்சோ நிறையா பிராண்டட் மிக்சிஸ்லாம் இருக்கு இல்லையா? அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நிறையா குக்கிங் சேனல்லலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட இருந்தது. ஸோ அதை தான் பார்த்தேன். இது என்ன மாதிரி மிக்சினா? புல்லட் மிக்சி சொல்லுவாங்க மேடம். புல்லட் மிக்சி. ஓகே ஓகே. ஜூஸ் போடுற கண்டி யூஸ் ஆகும். நல்லா ஃபுல்லா ஜூஸ் ப்ளஸ் பொடி இந்த பவுடர்லாம் இருக்கு, நல்லா யூஸ் ஆகும். ஆமா. ஸோ இது வந்து ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணா போதும் இல்லைங்களா? ப்ரெஸ் பண்ணா ஓடும். லாக் பண்ணிட்டா ஓடும். இது வந்து சின்ன இது இருக்கு, பெருசு. இதுல எத்தனை ஜார் வருது? 2 ஜார் வரும். ஓகே. ஸோ இதோட பிரைஸ் என்னன்னா வருது? இது வந்து 1650 ரூபா வரும். 1650 ரூபாய். ஓகே. இதுல எல்லா கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இல்ல ஒரு 3 கலர் இருக்கா? 3 கலர் வரும். 3 கலர் வரும். green வரும், black வரும், அப்புறம் blue வரும். ஓகே ஓகே. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. நான் மேக்ஸிமம் கேட்டது வந்து இந்த மிக்ஸியே வந்து உங்களுக்கு 4000க்கு மேலே வரும். இது நம்ம அவ்வளோன்னு யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு அழகுக்கு இந்த மாதிரி கூட வச்சுப்போம். ஒரு அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஜூஸ்லாம் போட்டு ஜூஸ் பவுடரா மெயினாக யூஸ் ஆகுது. உங்களுக்கு கம்மியாக ஒரு பவுடர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. வேறு என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குண்ணா? ஃப்ரிட்ஜில் இருக்குது, அப்புறம் வந்து Panasonic இருக்குது, அப்புறம் சுமித்தில் இருக்குது. சுமித் தான் அந்த காலத்து மிக்ஸிங்க. இது என்ன பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா? சுமித்லாம் 2250 ஸ்டார்டிங். 2250 ரூபாயில இருந்து இருக்கு. அதுக்கான ஸ்பேர்ஸ்லாம் இருக்குங்களா? ஏன்னா சுமித்லாம் வந்து ரொம்ப ஓல்டு மாடல் ஆயிடுச்சுங்களா? எல்லாமே இருக்கு. இப்போ பிரீத்தி நம்ம பார்த்துடலாமா உள்ள என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு? ஆக்சுவலி இந்த பிரீத்தி சில்வர் தான் நானும் வச்சுருக்கேன் வீட்டில். ஆனால் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ப்ராப்ளமே இல்லை. அதோட பிளேட்ஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஒரு ஜூஸர் வந்துடுது. எனக்கு ரொம்ப இதில் பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இதில் ஜூஸர் தாங்க. தேங்காய் பால் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அதுக்காகவே நான் இந்த ஜூஸர் வந்து ஜூஸ் போடுறோமோ இல்லையோ இல்லை தேங்காய் பால் எடுத்துருவோம். அந்த பிரியாணிக்கெலாம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துடுது. நீங்கள் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து நீங்கள் ஜூஸரோ இந்த மாதிரிலாம் வாங்கணும். பட் இதில் வந்து வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதில் வந்து மொத்தம் வந்து 4 ஜார் வந்துடும். ஓகே. ஸோ இதுதான் வந்து சின்ன ஜார் உங்களுக்கு. ஸோ இதுவே வந்து ஒரு 4 ஜார் வந்துடுது. இன்னும் சின்னது வேணும் அப்படின்னா இவங்ககிட்ட நிறையா வந்து ஸ்மால் ஜார்ஸும் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை காமிங்கண்ணா அந்த சின்ன ஜார்ஸ் எல்லாம் பிரீத்திலேயே. இது வந்து கொஞ்சம் சட்னி பெருசாக இருந்தால் தான் அரைக்க முடியும். தேங்காய்லாம் கம்மியாக போட்டால் தான் அரைப்படாதுன்னு சொல்லுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ஜார்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சமாக ஒரு தேங்காய் சட்னி வைக்கிறீங்க, ஒரு தேங்காய் துருவுறீங்க அப்படின்னா கூட நம்ம இந்த ஜார்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட மிக்ஸி மட்டும் இல்லை, தனியாக ஸ்பேர்
ஜார்ஸும் இருக்குது. அது நீங்கள் அந்த பிராண்டடே வாங்கிக்கலாம், ப்ரீத்தியே. இதோ பாருங்கள், நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களோட என்ன கம்பெனிஸ் இருக்கோ, இப்போ ப்ரீத்தி ஆகட்டும், ப்ரீமியர் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த பிராண்டடாகவே வாங்கிக்கலாம். இது வந்து ப்ரீத்தி தான். இது சின்ன ஜாரு உங்களுக்கு. இந்த மிக்ஸி எவ்வளோ வருது? 5850. ஓகே. ஸோ எல்லா ஜார்ஸோட சேர்த்து வாரண்ட்டி எல்லாமே கொடுத்துருவீங்க. இது எத்தனை வருஷம் வாரண்ட்டி கொடுத்துருவீங்க? 5 வருஷம். ஸோ 5 years. ஸோ இவங்க எல்லா மற்றதும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நீங்கள் வந்து இங்கே சர்வீசஸ் ஆல்சோ எல்லாமே இருக்குது. நீங்கள் தாராளமாக இங்கே வந்து பார்த்துக்கலாம். ப்ரீத்தில கம்மி ரேட்ல பாத்தீங்கன்னா 2400 ஒண்ணு நம்மட்ட. ஓகே. 2400 ஸ்டார்டிங். கிட்டத்தட்ட 7000 வரைக்கும் ரேஞ்ச். 7000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஸோ ப்ரீத்தி வந்து இவங்க ஸ்டார்டிங் ரேஞ்ச் இப்போ வந்து 2000 சில்லற. ஏன்னா அது 2000 சில்லறனா வாட்ஸஸ் வந்து கம்மியாகும். 2000 ரூபாய்க்கு எனக்கு மிக்ஸி வேணும்னாலும் 2000 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ எல்லாமே மேக்ஸிமம் பிராண்டட் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குக்கர் தாங்க. குக்கர் வந்து இவங்ககிட்ட எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆகட்டும், அலுமினியம் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு பிளாக் மெட்டல் ஆகட்டும், இந்த மாதிரி எந்த வெரைட்டி கேட்டாலுமே இவங்ககிட்ட இருக்குது. ஸோ என்ன ரேட்லேருந்து ஆரம்பிக்குதுண்ணா நம்ம? 570 ஸ்டார்டிங் ஆகுது. 570. இது எத்தனை லிட்டரு? இது 3 லிட்டர். இதுதான் 570ங்களா? இது வந்து வெறும் 570 ரூபாய் தாங்க. ஸோ லக்ஷ்மி கம்பெனி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கொடுக்குறீங்க. ஸோ 5 வருஷம் கொடுக்குறீங்க. இது வந்து இண்டக்ஷன் பேஸ். ஓகே. அதுவும் நம்மள்ட்ட இருக்கு. நார்மலும் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டக்ஷன் பேஸ்டாகவும் இருக்கு. ஸோ இது வந்து 3 லிட்டர் குக்கரு. 3 லிட்டர் வந்து எவ்வளோ வருதுன்னா 570 ரூபாய் வருது. 570 ரூபாய் வருது. இதுனா இது வந்து 5 லிட்டர் ஹார்ட் மாடல். இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப பழசாயிடுச்சு. இது வந்து உள்மூடின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த ஓப்பன் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ண தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்மூடி. நிறைய பேருக்கு இதை வந்து இப்படி உள்ளே கொடுத்துட்டு எல்லாம் முதல் எங்கள் வீட்டில் இருந்தது. பட் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஓகே. ஸோ அவ்வளோதான், இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது கூட கரெக்டாக அந்த எட்ஜு பார்க்கணும், அந்த மாதிரிலாம் பார்த்து தான் க்ளோஸ் பண்ணணும். இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வருதுண்ணா? 1050 ரூபாய். ஸோ இதுவும் வந்து இண்டக்ஷன் பேஸ்டு. இதோ பாருங்கள், இண்டக்ஷன் பேஸ்டே தான் உங்களுக்கு. ஸோ இது நம்ம 2 பர்பஸ்க்கும் வாங்கிட்டா தான் நல்லது. இப்போ மேக்ஸிமம் எல்லார் வீட்லையும் இண்டக்ஷன் இருக்குது. இப்போலாம் கேஸ் ரேட்டு எங்கேயோ போயிருச்சு. இண்டக்ஷன் தான் நம்ம மறுபடியும் மாறணும் போல். அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன ப்ரைஸ் வருது? 1050. இந்ததுன்னா 3 in 1 குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்திரமாகவும். இதில் வந்து ஒரு லிட்டு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து 3 in 1ங்கிறப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி மூடி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு குக்கராக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை விசில் போட்டு இந்த மூடி போட்டுக்கலாம். இல்லை வந்து நிறைய வந்து இந்த காய்கறி, சாதம் இந்த மாதிரிலாம் வேக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை இப்படி போட்டுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது 3 in 1 இந்த குக்கர். இந்த குக்கர் எவ்வளோ நான் வரும்? 1850 ரூபாய். இது வந்து பிஜிஎன் தான், கம்பெனி பிராண்டட் தான் உங்களுக்கு. இதுனா பிஜிஎன் தான். 1650 ஓகே. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1650. இது எத்தனை லிட்டர்? 5 லிட்டர். 5 லிட்டர். ஸோ 5 லிட்டர். ஸோ நம்மகிட்ட இப்போ எத்தனை லிட்டர் வரைக்கும் இருக்கு? 12 லிட்டர் வரைக்கும் இருக்கு. 12 லிட்டர் வரைக்கும் இருக்கு. 1 லிட்டர்ல இருந்து 12 லிட்டர் வரைக்கும் இருக்கு. 1 லிட்டர்ல இருந்து இருக்கு. 1 லிட்டர் இருக்கு அவங்ககிட்ட. இப்போ காமிங்க அத 1 லிட்டர். இது வந்து எத்தனை லிட்டர்? இது 10 லிட்டர். இதுதான் 10 லிட்டர். உங்களுக்கு 1 லிட்டரும் காமிக்கிறேன். அது வந்து ரொம்ப குட்டியா இருக்கும். கொஞ்சோண்டு பருப்பு இந்த மாதிரிலாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஈஸியா வந்து ஹாட் ஆயிரும். ஏன்னா இவ்வளோ பெரிய குக்கரில் இத்தனோடு பருப்பு வேக வைக்க போகும்போது ரொம்ப நேரம் எடுக்கும். பட் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி. 1 லிட்டர் குக்கர் கூட இருக்குது. இப்போ பாருங்கள், இது வந்து 1 லிட்டர் குக்கர் தான். இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்குது. 1 லிட்டர்லேருந்து இவங்க 12 லிட்டர் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம பருப்பு கொஞ்சமாக வைப்போம். ஒரு 100 கிராம் பருப்பு வைக்கிறதுக்குலாம் இது ரொம்ப ஈஸியாகவும் ஆயிரும், சீக்கிரமாக ஹீட்டும் ஆயிரும். ஸோ இது எவ்வளோ ப்ரைஸ் வருது? 470 ரூபாய் தான் வருது. இது வந்து நார்மல் உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு 400 சில்லற தான் வருது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக வேணும், இல்லைங்க எனக்கு 1 லிட்டர் போதும், இல்லை எனக்கு 12 லிட்டர் வேணும்னாலும் இவங்க கிட்ட வந்து கேஸ் ஸ்டவ்ஸ் வந்து குக்கர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா வித ப்ராடக்ட்ஸும் இருக்குது. இதே மாதிரி இவங்க கிட்ட வந்து சர்வீசஸ் ஆல்சோ இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபேன் ரிப்பேரோ, ஒரு மிக்ஸி ஜார் ரிப்பேரு, இந்த குக்கர் ரிப்பேர், இந்த மாதிரி எதுவாக இருக்கட்டும், ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு குக்கருக்கான தேவையானது, மிக்ஸிக்கானது எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் ஆல்சோ கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலே 10% டிஸ்கவுண்ட்ஸ் ஆல்சோ இந்த ஷாப்பில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதுவும் ஒரு பெனிஃபிட் தான். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். சுச்சித்ரா, பாய்.